இந்த உலகத்தில் எதையும் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய இதயம் ஒன்று உண்டு என்றால் அது அன்னையினுடைய இதயத்தை தவிர வேறு எந்த இதயமும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் அருமையாக சொல்லுவார்கள். ஆகவே அன்னையை தேடி வந்திருக்கின்றோம். நாங்கள் கேட்டதை நிச்சயமாக பெற்று இந்த திருத்தலத்திலிருந்து எங்களுடைய இல்லங்களை நோக்கி நாங்கள் திரும்பி செல்வோம் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை உணர்வோடு வந்திருக்கக்கூடிய உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. அன்னையினுடைய பிள்ளை அவலமாய் சாகாது என்று சொல்லுவார்கள். அன்னையை பற்றுக்கோளாக கொண்டு நாம் தேடி வந்திருக்கின்றோம். தேடுங்கள் உங்களுக்கு கிடைக்கப்படும் என்ற அன்னையினுடைய அருமையான மகனின் அந்த இறைவார்த்தைகள் உங்களுடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்பி நீங்கள் வேண்டி விரும்பி கேட்கக்கூடிய அனைத்து காரியங்களும் செயல்பாட்டுக்கு வருவதற்கு அன்னையினுடைய பரிந்துரை இந்த நாளில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும் என்ற வாழ்த்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய நாளில் நம்முடைய சிந்தனை கருப்பொருளாக கொடுக்கப்பட்டிருப்பது நம் தாய் இரக்கத்தின் தாய் என்ற அந்த தலைப்பில் ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அப்படி என்றால் மீண்டுமாக இந்த வாழ்வுகளை கேட்கின்றார்கள். உமது படைப்பில் இந்த நீர்தான் ஆற்றலும் சக்தியும் படைத்ததாக இருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்ற பொழுது மீண்டுமாக அந்த அன்பு இறைவன் வாழ்வுகளை பார்த்து சொல்லுவார். இந்த நீரை கிளம்பல செய்யக்கூடிய காற்று ஆற்றலும் சக்தியை படைத்ததாக இருக்கின்றது என்று வாழ்வுகளை பார்த்து சொல்லுவார். மீண்டுமாக அந்த வானதூதர்கள் விட்ட பாடில்லை, கடவுளை பார்த்து கேட்கின்றார்கள். அப்படி என்றால் உம்முடைய படைப்பில் மிகவும் உன்னதமான ஆற்றல் படைத்த சக்தி படைத்த அந்த பொருள் என்னவாக இருக்கின்றது, காற்றுதானா என்று கேட்டதற்கு அந்த அன்பு இறைவன் ஒரு சில மடித்துளிகள் மௌனமாக இருந்து அந்த வானதூதர்களை பார்த்து மீண்டுமாக சொல்லுகின்றார். உன்னுடைய இடது கைக்கு தெரியாமல் உன் கண் முன்னால்
எந்த ஒரு மனிதன் துன்பப்படுகின்றானோ, கலக்கமடைந்து உன்னிடம் வருகின்றானோ, கண்ணீர் வடிக்கின்றானோ, கவலைகளால் துவண்டு போய் இருக்கின்றானோ, அவனுக்கு எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வலது கையால் உதவி செய்கின்றானோ அவன்தான் நான் படைத்த படைப்பில் மிகவும் வலிமையானவன், பலம் வாய்ந்தவன், சக்தி படைத்தவன் என்று அருமையாக மறுமொழி கூறினார். ஆகவே கடவுளுடைய படைப்பில் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய சக மனிதனுக்கு இரக்கம் காட்ட துணிகின்றானோ அந்த மனிதன் தான் இந்த உலகத்தில் ஆற்றலும் சக்தியும் படைத்தவனாக இருக்கின்றான் என்பது அந்த அன்பு இறைவன் இன்றைய நாளில் நமக்கு தரக்கூடிய அருமையான செய்தியாக இருக்கின்றது. அருமையான மக்களே, அப்படி என்றால் இரக்கம் என்றால் என்ன? இரக்கம் என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அது ஒரு உணர்வு. மனிதனுடைய வாழ்க்கையில் ஒருவன் துன்பப்படுகின்றான் என்றால் இயல்பாகவே அவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடிய ஒரு உள் உணர்வு. ஆகவே இந்த இரக்க குணம் எல்லா மனிதரிடத்திலும் இருக்க வேண்டும். அவன்தான் மனிதனாக கருதப்பட முடியும். இந்த இரக்கம் அன்பினுடைய ஒரு உச்ச கட்டம். ஆகவே எந்த ஒரு மனிதன் தன்னுடைய சக மனிதனை அன்பு செய்ய துணிகின்றானோ அவனுடைய உள்ளத்தில் இந்த இரக்கம் என்ற உள் உணர்வு ஊற்றெடுத்து அவனுடைய தேவையை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இரக்கத்திற்கு எதிர்மாறாக நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது பரிதாபப்படுவதாக அந்த வார்த்தையை நாம் உச்சரிப்போம். இரக்கத்திற்கும் பரிதாபத்திற்கும் என்ன வேறுபாடு இருக்கின்றது, என்ன வித்தியாசம் இருக்கின்றது என்று நாம் சொல்லுகின்ற பொழுது, இரக்கம் என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் எழக்கூடிய ஊற்றெடுக்கக்கூடிய உள் உணர்வு. பரிதாபம் என்பது ஒரு உணர்ச்சி, மேலோட்டமானது, எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடியது. ஒரு மனிதன் துன்பப்படுகின்றான் என்றால் அந்த துன்பத்தை நாவினால் உச்சி கொட்டி உதவி செய்யாமல் அவனை பிச்சைக்காரர்களாக மாற்றக்கூடிய மேலோட்டமான ஒரு உணர்ச்சி ததும்பக்கூடிய சொல்லாடல் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் நாம் மனிதர்களாக இருக்கின்றோம். நமக்கு தேவையானது, தேவைப்படுவது அல்லது நாம் பின்பற்ற ஆசைப்படுவது இரக்கமா அல்லது பரிதாபமா? கிறிஸ்தவ மக்களாகிய நாம் அனைவருடைய வாழ்க்கையிலும் தேவையாக இருப்பது பரிதாபத்தை தவிர்த்துவிட்டு இரக்கம். இந்த இரக்கம், மனிதனுடைய இரக்கம் எவ்வாறு இருக்கின்றது, கடவுளுடைய இரக்கம் எவ்வாறு இருக்கின்றது என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, மனிதன் சக மனிதனோடு அல்லது சக மனிதன் மீது காட்டக்கூடிய அந்த இரக்கம் மேலோட்டமானது. ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் தான் அது செல்லும், அதை கடந்து செல்லாது. ஆனால் கடவுள் தான் படைத்த மனிதன் மீது காட்டக்கூடிய அந்த இரக்கமானது ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி செல்லக்கூடியது. ஒரு மனிதன் துன்பப்படுகின்றான் என்றால் அந்த துன்பத்தை பார்த்து கண்ணீர் வடிக்க இயல்பாகவே அவனை செயல்பாட்டுக்கு அழைத்து செல்லக்கூடியது. இயேசு அழுதார். லாசர் இறந்த பொழுது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். எருசலேம் நகர் அழிய போகின்றதே என்று நினைத்து அந்த எருசலேம் நகரை பார்த்து அழுதார். இந்த கடவுளுடைய இரக்கம் என்பது ஒரு உச்ச கட்டமாக செல்கின்றது. இயேசு இந்த மனுக்குலத்தின் மீது இரக்கம் கொண்டு தன்னை அந்த கல்வாரி சிலுவையில் தகன பலியாக மாற்றிக் கொண்டாரே, அவர் மனுக்குலத்தை எட்டி பார்த்து என் மக்கள், நான் படைத்த மக்கள் அழிந்து விடக்கூடாது என்று அவர் ஆசைப்பட்டு அந்த கல்வாரி சிலுவையில் இரக்க குணம் ததும்ப கண்ணீர் விடுத்து தன்னுடைய இரத்தத்தை ஒரு தகன பலியாக கொடுத்து நம்மையெல்லாம் மீட்டாரே. அதுதான் மனிதன் மீது காட்டக்கூடிய இரக்கத்திற்கும் கடவுள் மனிதன் மீது காட்டக்கூடிய அந்த இரக்கத்திற்கும் உள்ள வேறுபாடு வித்தியாசமாக இருக்கின்றது. அருமையான மக்களே, இந்த இரக்கத்தை பற்றி ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த இரக்கத்தினுடைய மைய பொருளாக இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது அன்னை மரியாள். இரக்கத்தை யார் வேண்டுமானாலும் யாருக்கும் எந்த நேரத்திலும் கொடுத்து விடலாமா, கொடுக்க முடியுமா என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இரண்டு செய்திகள் அதில் உள்ளீடாக மறைந்து கிடக்கின்றது.
யாரிடம் கடவுள் இருக்கின்றாரோ அல்லது யார் கடவுளை சார்ந்து இருக்கின்றாரோ அவர்களால் மட்டும்தான் இந்த இரக்க குணத்தை பகிர்ந்து கொள்ள முடியும். அந்த இரக்கம் என்ற உள்ளுணர்வை மற்றவர்களுக்கு கொடுத்து பகிர்ந்து கொள்ள முடியும். ஆகவே யாரெல்லாம் கடவுளோடு இருக்கின்றார்கள் அல்லது கடவுள் யாரோடு இருக்கின்றார் என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு உயிர், ஒரு ஜீவன், அது அன்னை மரியாளை தவிர வேறு யாருமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அன்னை மரியாளோடு கடவுள் இருந்தார். விவிலியம் அதற்கு அருமையான சான்றை கூறுகின்றது. இறைவாக்கினர் எசாயா தன்னுடைய புத்தகத்தில் 7ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தில் அன்னை மரியாள் கடவுளால் முன்குறித்து வைக்கப்பட்டவளாக இருக்கின்றாள். ஆகவே அன்னை மரியாள் இந்த உலகத்தை பிறப்பதற்கு முன்னதாகவே கடவுளால் தெரிவு செய்து கொள்ளப்பட்ட ஒரு பெண்மணியாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதோ கன்னி கருத்தாகி ஒரு மகவை பெற்றெடுப்பார். ஆகவே அன்னை மரியாள் கடவுளுடைய இறை பிரசன்னத்திற்கு உட்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தாள். ஆகவே கடவுள் மரியாளோடு பயணிக்கக்கூடியவராக இருந்தார். தாங்கள் வேண்டி விரும்பி கேட்பதையெல்லாம் பெற்று வந்து கொண்டிருக்கின்றார்களே, எதற்காக? அவர்கள் நேரம் போலியா அல்லது இந்த கோடை விடுமுறை கழிக்க வேண்டும் என்றால் செல்லுகின்றார்கள். தங்களிடம் அதிகமான பணம் இருக்கின்றது, பொருள் இருக்கின்றது, ஆகவே இன்ப சுற்றுலா செல்ல வேண்டும் என்பதற்காகலாம் இந்த திருத்தலங்களை எல்லாம் நாடி தேடி ஓடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அருமையான மக்களே, நிச்சயமாக இல்லை. நாம் வாழக்கூடிய ஒரு உலகம் எந்திரமயமாக்கப்பட்ட உலகம், ஒரு நவீன உலகம் என்று சொல்லுகின்றோம். அறிஞர் ஒருவன் அருமையாக சொல்லுவான், இந்த உலகத்தில் மக்கள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாவற்றையும் கண்களால் பார்க்கின்றார்கள், தங்களுடைய அறிவால் பார்க்கின்றார்கள். ஆகவேதான் இந்த உலகமானது அழிவு பாதைக்கு அழைத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று. ஆனால் அன்னை மரியாளுடைய திருத்தலங்களில் கூடக்கூடிய அலைமோதக்கூடிய மக்களுடைய அந்த கூட்டமானது என்ன ஒரு சான்றை நமக்கு தருகின்றது? அன்னை மரியாள் அறிவால் பார்க்கவில்லை, தன்னுடைய கண்களால் மட்டும் பார்க்கவில்லை, தன்னுடைய இதயத்தால் தன்னை தேடி ஓடி நாடி வரக்கூடிய அந்த மக்களுடைய தேவைகளை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தாயாக, கடவுளிடமிருந்து பெற்ற அந்த இரக்கத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தாயாக முன்னிறுத்தப்படுகின்றாளே என்பதை நாம் ஒரு நாள் மறக்கக்கூடாது. இல்லாவிட்டால் இந்த நேரத்தில் இந்த திருத்தலத்திற்கு நாம் வந்திருப்போமா? நிச்சயமாக அன்னை மரியாள் நம்முடைய செயல்பாடுகளை எல்லாம், நம்முடைய தேவைகளை எல்லாம், நம்முடைய நோய் நொடிகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று அன்னை மரியாளுடைய பாதத்தில் வைக்கக்கூடிய எல்லா வேண்டுதல் விண்ணப்பங்களை எல்லாம் தன்னுடைய இதயத்தால் பார்க்கக்கூடிய ஒரு தாயாக இருக்கின்றாள். இரக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய தாயாக இருக்கின்றாள். ஆகவேதான் நாம் திருத்தலங்களை அன்னை மரியா உயிரோடு இருந்த பிறகும் சரி, விண்ணேற்பு அடைந்த பிறகும் சரி, இன்றும் நம் மத்தியில் ஒருவராக இருந்து நமக்கு தேவையான எல்லாவற்றையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு தாயாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்போது கடந்து போவதாக இதோ எத்தனை ஆண்டுகள் திருவிழாவுக்கு வந்தும் இன்னும் நிறைவேறவில்லையே என்று சொல்லி, அப்பா வியாதியோடு, கேன்சர் கட்டிகளோடு, அப்பா பொருளாதார தடைகளோடு வெளிநாட்டுக்கு செல்ல முடியவில்லையே என்று ஏக்கத்தோடு பாரத்தோடு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையுமாய், இன்னுமாய் நன்றி சொல்ல வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையுமாய் உடைய தெய்வீக கரம் நீட்டி எங்கள் ஒவ்வொருவரையுமாய் நீ ஆசீர்வதிப்பீராக, நீ வழி நடத்துவீராக. உம்முடைய பேரிரக்கம் இதோ அந்த மகிமையின் கூடாரம் முழுவதுமாய் கடந்து வருவதாக. இந்த ஆண்டு இந்த திருவிழாவின் நாட்கள் ஆசீர்வாதத்தின் நாட்களாய் அமைந்தன என்று பிள்ளைகள் நன்றி பெருக்கோடு கடந்து வரும்படியாய் இயேசுவே உம்முடைய கரம் நீட்டுவீராக, நீ தொடுவீராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Say
Hallelujah.